அப்புறம் கொடுக்கணும். அதை பத்தி டீட்டெயிலாக அந்த வீடியோல சொல்றேன். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து கோல்டு காஃபுக்கு ஹோம் ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பேரண்ட்ஸ் இது வந்து நம்ம காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு வரதான். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். ஸோ எப்படி வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஃப்ரெஷ்ஷான லீஃப் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க வந்து கற்பூரவள்ளி தழை கொடுக்கணும் அப்படின்னா அதை வந்து நீங்க பறிச்சுட்டு வந்து நல்லா தண்ணியில வாஷ் பண்ணணும். 1-2 தடவை வாஷ் பண்ணுங்க. ஸோ தட் அதில் ஒட்டிட்டு இருக்கிற மண் எல்லாமே வந்து கிளீன் ஆகும். வெத்தலை கொடுக்கறதுனால அப்படிதான், துளசி கொடுக்கறதுனால அப்படிதான், எல்லாமே சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ அந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணியில ஒரு 2 கற்பூரவள்ளி தழை, ஒரு 2 பெப்பர், ஒரு சின்ன பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், 2-3 சீரகம் இதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும் போது அந்த கற்பூரவள்ளி அந்த இலையில இருந்து அந்த சாறு வந்து பிரிஞ்சு வரும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா